வெல்கம் டு எஸ்எஸ் இல்லம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் பார்க்க போகிறோம். பெரும்பாலும் நம்ம சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வந்துட்டு ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்டு கடையில் இல்லைன்னா ஒரு ரெஸ்டாரண்ட்டில் இப்படி தான் வாங்கி சாப்பிடுவோம். ஸோ நம்ம அப்படி சாப்பிட்டதை ரொம்ப ஈஸியாக வீட்டிலேயே சட்டுன்னு சமைக்கிற மாதிரி நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். அதை பார்த்துட்டு நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இதுவரையும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம். தேவையான பொருட்கள், நான் வந்துட்டு பிரியாணி ரைஸு 2 அழகு எடுத்திருக்கேன். 2 சின்ன அழகு எடுத்துகிட்டு அதை நல்லா பாயில் பண்ணிவிட்டேன். ரொம்ப டீப் பாயில் பண்ணாது, நான் 3/4 அந்த மாதிரி வேறு வேறு எங்கே பாருங்கள் இந்த பக்குவத்துக்கு நான் பாயில் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். அப்புறமா சிக்கனை நான் பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். ஒரு 1/4 கிலோ சிக்கன் வாங்கி எலும்பெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் பீஸ் சிக்கனை மட்டும் இந்த மாதிரி 65 மசாலா போட்டு பொரிச்சு எடுத்து வச்சுட்டேன். ஸோ இது ஒரு 250 கிராம்ஸ் சிக்கனு. ஆனியன் வந்துட்டு ஒரு பெரிய ஆனியனாக எடுத்து இந்த மாதிரி நீட்டாக நம்ம பிரியாணிக்கு யூஸ் பண்ணுவோம்ல அந்த மாதிரி ஒரே ஒரு ஆனியன் தான் எடுத்துருக்கேன். பெரிய ஆனியனாக எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டேன். 2 முட்டை, ஒரு 3 பச்சை மிளகாய் வந்துட்டு நீட்டாக அரைஞ்சி வச்சுருக்கேன், குட்டி குட்டியாக அரைஞ்சி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் நம்ம செய்யறதுக்கு தேவையான அளவு எண்ணெய். இது வந்து சோயா சாஸ் 1 ஸ்பூன் நம்ம யூஸ் பண்ணுவோம். வினிகர் வந்து 1 ஸ்பூன் வினிகர். இது வந்து நான் ரெட் சில்லி சாஸ் எடுத்திருக்கேன். சிக்கன் ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து கொஞ்சம் ஸ்பைஸியாக தான் நல்லாயிருக்கும். ஸோ ரெட் சில்லி சாஸ் வந்து 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மசாலாலாம் கொஞ்சம் லைட்டாக போட்டால் போதும். காஷ்மீரி மிளகாய் தூள் 1/2 ஸ்பூன், மிளகு 1/2 ஸ்பூன், கரம் மசாலா 1/2 ஸ்பூன். சிக்கன் ஃப்ரைட் ரைஸ்க்கு இதுதான் தேவையான பொருட்கள். இதெல்லாம் நம்ம ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். பண்ணிடலாம். எண்ணெய் விட்டுக்கோங்க, நம்மளுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம வெங்காயத்தையும் பச்சை மிளகாயையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். முட்டையை ஆட் பண்ணிட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. முட்டை நல்லா எல்லாத்துக்கும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1/2 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அதாவது காஷ்மீரி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் 1/2 ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. இது ஆட் பண்ணால் இப்போதைக்கு போதும். கடைசியாக தான் நம்ம பெப்பர் ஆட் பண்ண போகிறோம். ஸோ இது ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் எல்லாமே சேர்ந்து மிக்ஸ் ஆன உடனே நம்ம இப்போது சாஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே 1 ஸ்பூன் சோயா சாஸ் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக சில்லி சாஸ் ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக அதில் வினிகர் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாத்தையும் சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருக்கோங்க. இப்போ உங்களுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ரைஸில் ஆட் பண்ண போறீங்க. ஸோ ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி உப்பு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இதில் கடையிலலாம் வாங்கணும்னா நம்ம அஜினோமோட்டோ ஆட் பண்ணுவோம். அஜினோமோட்டோ நம்மளுக்கு உடம்புக்கு நல்லது இல்லைன்ட்டு நான் அஜினோமோட்டோ ஆட் பண்ண மாட்டேன். ஸோ எல்லாமே சேர்ந்து இப்போ நம்ம ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம்.
ரைஸை ரொம்ப கலரி விடாதீங்க. ரொம்ப கலரிங்கன்னா ரைஸ் உடஞ்சி போகும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு கலருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ணி உடைக்காத பொறுமையாக கலரிக்கோங்க. வச்சிருக்க சிக்கனை இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே லைட்டாக பண்ணுங்க, உடையாத எல்லா இடமும் பரவுற மாதிரி பண்ணுங்க. கடைசியாக நம்ம பெப்பரை ஆட் பண்ணிடலாம். பெப்பரை ஆட் பண்ணிடுறேன். கொஞ்சம் ஸ்பைசியாக கொஞ்சம் நிறைய யூஸ் பண்ணிக்கோங்க. பெப்பரு நார்மலாக வேணும்னா நார்மலாக போட்டுக்கலாம். பாருங்க, சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரெடி. இது ரொம்ப ஈஸி, வீட்லேயே செய்யலாம். எந்த ஒரு எக்ஸ்ட்ரா மசாலா, சாட் மசாலா அதெல்லாம் வந்து கடையில் வாங்கினீங்கன்னா எல்லாத்துலேயுமே நிறைய கெமிக்கல் ஆட் ஆகிருக்கும். ஸோ நம்ம வீட்லேயே வந்துட்டு நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சுட்டு சட்டுன்னு செய்யக்கூடிய ஃப்ரைட் ரைஸ். இது குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எங்கள் வீட்டு பொண்ணு கூட இது ரொம்ப பிடிக்கும். ஸோ இது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். தேங்க்யூ.